ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த அம்ராக்ஸ் எல்எஸ்ங்கிற சிரப்பு தான். இது லீஃபோர்ட் கம்பெனிலேருந்து வருது. ஸோ இப்போது வின்டர் சீசனுங்கிறதுனால ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்கிற ஒரு பிராண்டு. நிறைய டாக்டர்ஸும் இது தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்காங்க இப்போது. ஸோ இது என்ன ரீசன், அது ஜெனரிக் கம்பெனிங்கிறதுனால ஒரு சில இடத்துல அவைலபிள் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். பட் இதோட ரிசல்ட் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பேஷண்ட் சொல்கிறாங்க. ஸோ கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் பெரியவங்களுக்கு, குழந்தைங்க யாராக இருந்தாலும் டோசேஜ் என்னங்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம்னு கேட்டுட்டு கொடுங்க. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.